ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டூ வீலருக்கு தேவையான பேசிக் டூல்ஸ் பார்க்கலாம். 8, 9 30, 32 வரைக்கும் ரிங்ஸ் வேணும். அதே மாதிரி 8, 9 30, 32 வரைக்கும் டபுள் ஹேண்ட் வேணும். அப்புறம் வெள்ளை கொரடு, அட்ஜஸ்டபுள் ஸ்பேனர், ஃபைபர் ஸ்கேமர், நார்மல் ஸ்கேமர். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவர்ஸ் மைனஸு, ஸ்டாரு. டீ பாக்ஸ்னு பார்த்திங்கன்னா 12, 10, 8, 10, 12, 13, ஒரு நோஸ் பிளேயரு, ஒயர் சீவுற கட்ரு, ஒரு கட்டிங் பிளேயரு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பாக்ஸ் ஐட்டம்னு சொல்லுவாங்க. இது 10, 11, 10லேருந்து 30, 32 வரைக்கும் நம்ம தேவையான பாக்ஸ் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் கழட்டுறது, ப்ளக் அடாப்டரு, வெட்ரும்பு. அது பார்த்திங்கன்னா 10, 11 இன்னொரு பாக்ஸ் இருக்குது. அப்புறம் நமக்கு ஹைட்டுக்கு தேவையானப்போ இதில் மாற்றி போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா செயின் கட் பண்ணுற பஞ்சஸ் இதெல்லாம். ஸ்பார்க் ப்ளக்கு கழட்டுறதுக்கு எக்ஸல் சூப்பருக்குள்ள டூலுங்க இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பனை, ஒரு ரிஞ்சு, ஒரு பெரிய சுத்தி. இதெல்லாம்